Okay, in the last class we saw about the knowledge representation and various approaches that is followed in representing a knowledge. Anyone can able to identify any two approach? Rendu approach ennaangiradha mattum yaraachu solla mudiyuma? Simple relational knowledge, inheritable knowledge, inferential knowledge, nyabagam irukka? Yes, ma'am. Okay. In today's class, we are going to see about the issues in knowledge representation. Knowledge based on the database system la vandu represent pandrappo what are the problems that are being faced abingiradha discuss pandrathu dhaan vandu in the topic oda outline. So what are the various issues abin pathinga na first one is important attributes. Attributes representation and the relationship among attributes and the attributes irukka koodiya relationship inga enna attribute solreenga and the attribute ku nadula irukka koodiya relationship and the third issue is you have to choose the granularity of the representation. Representation oda granularity that is size abingiradhu evlo ngiradhu mukkiyam abingiradhu indha training choose pananum and fourth one is representing set of objects and fifth one is finding the right structure as needed. In the five issues da vandu represent பண்றப்போ நாம ஃபேஸ் பண்றது the first important attributes னா என்ன அப்படினா that is any attribute of object that are basic எது பேசிக்கா இருக்கக்கூடிய attribute that is appearing or occurring in every problem எந்த attribute வந்து மெயினா நாம ஃபோக்கஸ் பண்ணனும்ங்கிறது first issue and the second issue is the relationship that exists among attribute any important relationship அதுக்குள்ள இருக்குது and third one is choosing granularity at what level of detail the knowledge should be represented granularity ngrappo size endha alavukku in depth ah neenga the knowledge represent pannanum abingra factor determine pandrathu or third issue and fourth one is set of objects and the object ah abingrathu set ah group panni how you have to represent and fifth one is finding the right structure needed in evlovo different styles irundhalum unga particular problem domain ku suit aagakoodiya size enna structure enna design ennaangiradha vandu find pandrathu fifth issue so these all the five issues will be discussed under the topic issues in knowledge representation but in today's class evlo mudiyadha avla paakalam and important attribute the first issue the important attribute in the important attribute abingirappo two types of attribute ennaangiradhu first one is instance attribute and second one is a attribute idha patti already nama approaches la paathirukkom and approaches la varadhu dhaan inga two types of attribute instance na enna and the object represent pandrathu is a abingirappo class inclusion abingiradhu nama sonnom based ah idhu vandu enga varona property inheritance abingira area la dhaan the instance and is a is being covered so the important attribute ngirappo you have to concentrate on first attribute is instance and second attribute is a and second issue is you're going to deal with relationship among attributes and the attribute abingirappa adukulla irukkakoodiya relationship eppadi neenga pirikkalana first one as inverse second one and is a hierarchy of attribute and third one is technique for reasoning about values and fourth one is single valued attribute in the four types of way la you can represent the relationship so first attribute na enna purinjirukkom two types of attributes use pannom instance and essay second issue la under attributes ku nadula you have to establish a relationship based on the four point first one is inverse second one is a hierarchy and third one some technique you have to follow and fourth one is single valued attribute so indha madriyana ways la you have to represent the relationship I will see the first inverse here inverse abdina the entities that are related to each other in different ways in or entity rand entity or object ling represent pandringa abingirappo how it is been related maina it is going to deal about the consistency check for example consistency check abingirappo or attribute ku neenga value add pandringa abdina value assign pandringa or value initialize pandringa na it should be of in the nature consistent adavadhu name ku name podanum age ku age podanum department ku department podanum maathi maathi poda mudiyadhu so and the consistency check vandu deal pandradha in the inverses nu solrom for example attribute vandu is a instance team idella vechi neenga vandu ஒரு செமான்டிக் நெட்னு ஒரு டயக்ராம் பாத்தீங்க இல்லையா சோ அதுல இருக்கக்கூடிய அட்ரிபியூட்ல இருந்து ஆப்ஜெக்ட் எங்க ஆரிஜினேட் ஆகுது அப்படிங்கறது ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க டெர்மினேட் ஆகுதோ அதோட வேல்யூ
ப்ரீவியஸ் கிளாஸ்ல நம்ம ஒரு செமான்டிக் நெட் டயக்ராம் பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் போகும். இது வந்து சோர்ஸ் சொல்லலாம், இது வந்து டார்கெட்னு சொல்லலாம். ஸோ இந்த டார்கெட் அப்படிங்கிறப்போ இட் இஸ் த ஆப்ஜெக்ட் வேல்யூ, அண்ட் இந்த ஆப்ஜெக்ட்ல இருந்து தான் இதை நம்ம டிஸ்கிரைப் பண்றோங்கிறது செகண்ட் இஷ்யூவான இன்வர்சஸோட பாயிண்ட். அண்ட் இன்வர்ஸ் கொண்டு எக்ஸாம்பிள் அதே டயக்ராம் நம்ம எடுத்துட்டோம்னா, டீம் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் கிளாஸ் ரெப்ரஸன்டேஷன்ல பிபி ரீஸ் அண்ட் பிராக்லன் டாட்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெப்ரஸன்டேஷன் நம்ம கொடுத்துருப்போம். இதை வந்து நம் வி கேன் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் இன் த வே பிபி ரீஸ் பிளேஸ் இந்த டீம் பிராக்லன் டாட்கர்ஸ் ஆர் பிபி ரீஸ் டீம் இஸ் பிராக்லன் டாட்கர்ஸ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல டீம் பி ரீஸ் அப்படிங்கிறது பர்சன், பிராக்லன் டாட்கர்ஸ்ங்கிறது டீமோட நேம், டீமோட நேம். ஸோ இந்த பிவி ரீஸ்ங்கிற பர்சன் வந்து இந்த டீம்ல இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்ல இந்த பிவி ரீஸோட டீம் வந்து பிராக்லன் டாட்கர்ஸ் சொல்லலாம். ஸோ அதைத்தான் இந்த மாதிரியான ரெப்ரஸன்டேஷன்ல வி கேன் ஏபிள் டு ட்ரீட், தட் இஸ் பிவி ரீஸ் பிளேஸ் இன் த டீம் பிராக்லன் டாட்கர்ஸ் ஆர் பிவி ரீஸ் டீம் இஸ் பிராக்லன் டாட்கர்ஸ். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சச்சின் டெண்டுல்கர் பிளேஸ் இன் த இந்தியன் கிரிக்கெட் டீம் ஆர் சச்சின்ஸ் டீம் இஸ் இந்தியன் டீம், அந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். மீனிங் வந்து ஒண்ணுதான், லாஜிக்கல் ரெப்ரஸன்டேஷனுங்கிறத வந்து இதுதான் ஒண்ணு. இந்த லாஜிக்கல் ரெப்ரஸன்டேஷன் இந்த பர்டிகுலர் ஃபேக்ட் வி ஹாவ் டு டீல் இன் திஸ் வே டீம் அப்படிங்கிற இந்த ரெப்ரஸன்டேஷன் சொல்லலாம். அது போக யூ கேன் ஆல்சோ யூஸ் இண்டிபெண்ட் ஆட்ரிபியூட், ஆட்ரிபியூட்டை நீங்க தனியா பிரிச்சு கூட சொல்ல முடியும். அந்த பிரிச்சு சொல்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்வர்ஸ்ல சொல்லணும், டீம்னா புரூக்ளின் டாட்ஜர்ஸ், டீம் மெம்பர்ஸ்னா பிவி ரீஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு மெம்பருக்கும் நீங்க டீமை வந்து பிரிச்சு கொடுக்கலாம். டீம் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம், டீம் மெம்பர்ஸ் சச்சின், உங்களுக்கு ஒன்று கரண்ட் பிளேயர்ஸ் இருக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரியான இன்வர்ஸ் சிம்பிள்ல யூ கேன் ஏபிள் டு ஐடென்டிஃபை. இந்த மாதிரியும் வி கேன் ஏபிள் டு ரெப்ரசன்ட் இன் த ஃபார்ம் ஆஃப் இன்வர்ஸ். அண்ட் செகண்ட் பாயிண்ட் அண்ட் ரிலேஷன்ஷிப் அமங் அட்ரிபியூட் இஸ் எ ஹைரார்கி ஆஃப் அட்ரிபியூட். இஸ் எ ஹைரார்கி ஆஃப் அட்ரிபியூட் அப்படிங்கிறப்பதுனா என்னன்னா, it is going to deal about the generalization and specialization. Generalization and specialization அப்படிங்கற கான்செப்ட டீல் பண்ண போது, generalize அப்படினா பொதுவா சொல்றது, specialize னா குறிப்பிட்ட சொல்றது. For example, attributes அப்படி நாம இங்க நிறைய பேசுறோம், instance attributes, array attributeங்கறது நிறைய பேசுறோம். அது டீல் பண்றப்போ, for example if you take the attribute height, அந்த ஹைட் என்ன சொல்லணும்னா, இட் இஸ் அ ஸ்பெஷலைசேஷன் ஆஃப் ஜென்ரல் அட்ரிபியூட் பிசிக்கல் சைஸ், அது வந்து இட் இன் டேர்ன் அ ஸ்பெஷலைசேஷன் ஆஃப் பிசிக்கல் அட்ரிபியூட். இதை வந்து நம்ம இந்த மாதிரி டயக்ராமெட்டிக்ல பார்த்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். தட் இஸ் ஹைட் அப்படிங்கிற ஒரு அட்ரிபியூட் எடுத்துக்கிறீங்க, அந்த ஹைட் வந்து எதோட ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னா பிசிக்கல் சைஸோட ஸ்பெஷலைசேஷன். அந்த பிசிக்கல் சைஸ் எதோட ஸ்பெஷலைசேஷன்னா பிசிக்கல் அட்ரிபியூட். இந்த பிசிக்கல் அட்ரிபியூட்டோட ஸ்பெசிபிக் வந்து பிசிக்கல் சைஸ், பிசிக்கல் சைஸோட ஸ்பெசிபிக் அட்ரிபியூட் வந்து ஹைட். இந்த மாதிரி ஜெனரலைசேஷன் ஸ்பெஷலைசேஷன் யூஸ் பண்ணி ஹைரார்கி லெவல் பை லெவல் நீங்க போட்டு அந்த இஸ் ஏ அட்ரிபியூட்டை பிரிக்கிறது தான் இஸ் ஏ ஹைரார்கி ஆஃப் அட்ரிபியூட்ன்னு சொல்றோம். அண்ட் தேர்ட் பாயிண்ட் இன் ரீசனிங் அமோங் அட்ரிபியூட் இஸ் டெக்னிக்ஸ், என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்னு டைப் ஆஃப் வேல்யூஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட் அப்படின்னா இட் சென்டிமீட்டர்ல தான் நம்ம ஹைட்டை கொடுக்கணும், ஹைட்டை போய் கேரக்டர்ல கொடுக்க முடியாது. ஹைட்னா 5.5 inch அப்படின்னு நம்ம நம்பர்ல தான் கொடுக்குறோம். அந்த 5.5ங்கிறது இட் இஸ் பீன் மெஷர்ட் இன் சம் யூனிட் ஆஃப் லென்த். ஸோ அந்த ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணணும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் கன்ஸ்ட்ரைன்ட், என்ன மாதிரியான கன்ஸ்ட்ரைன்ட் அந்த வேல்யூஸ்குள்ள யூஸ் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பர்சனோட ஏஜ் கொடுக்குறீங்க அப்படின்னா, தட் பர்சன் ஏஜ் ஷுட் பி கம்பல்சரிலி லெஸ் தன் தயர் பேரண்ட் ஏஜ். உங்க பேரண்ட் ஏஜை விட உங்க ஏஜ் கம்மியாக தான் இருக்கும், அந்த ஏஜ் லிமிட் வந்து தாண்டி போகக்கூடாது. அந்த மாதிரியான சம் கன்ஸ்ட்ரைன்ஸ் யூ ஹேவ் டு ஃபாலோ. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் இஸ் பேக்வர்ட் அண்ட் இஃப் நீடட் ரூல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேல்யூ கம்ப்யூட் பண்ணணும் அப்படின்னா, யூ கேன் எதர் ஃபாலோ பேக்வர்ட் ரூல் ஆர் இஃப் நீடட் ரூல். சம் ரூல்ஸ் நீங்கள் அந்த இடத்துல இம்போஸ் பண்ணி இந்த வேல்யூஸை கம்ப்யூட் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஃபார்வர்ட் ஆர் இஃப் ஆடட் ரூல்ஸ். Rules describing action that should be taken if a value ever becomes known. Kandipa theriya pogudhu appadina you can apply forward or if added rules. Indha maadhiriyana techniques vandu neenga vandu values ku kudukkrappo follow pannanum. Type enna nu paakanum, constraint paakanum, rules apply pandrappo backward or forward nu paakanum. Hope you remember backward reasoning and forward reasoning. First class la sonnom fact la irundhu representation, representation la irundhu fact. Andha maadhiriyana போத் இதைத்தான் நம்ம ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்டு மேப்பிங்னு சொல்றோம். அங்க அப்ளை பண்றப்ப ரூல்ஸ் எப்படி இருக்கணும். ஸோ இந்த நாலு டெக்னிக்ஸையும் வேல்யூஸ்க்கு நீங்க கொடுக்குறப்ப யூ ஹேவ் டு ஃபாலோ. ஸோ திஸ் இஸ் த நெக் ஒன் ஆஃப் த பாயிண்ட் இன் ரிலேஷன்ஷிப் அமௌங் அட்ரிபியூட்.
and the relationship among attribute la fourth point vandu single valued attribute that single value in the name la irundhe solla mudiyum unique ah irukum unique value ah irukkaradha call it as a single value for example a baseball player cannot climb have only a single height and can be a member of only one time or a player irukkarna avaru oru team la dhaan irukka mudiyum and the time la avarku height onna dhaan irukum avar innoru avaroda pera innoru team la pottu innoru height and adha neenga kudukka mudiyadhu so it should be unique values ah irukum atomic nature அப்படினு சொல்ல ஆரம்பல படிச்சல அந்த மாதிரி தான் attributes வந்து values இருக்கணும் so hope you understand the four points in second topic relationship among attribute la inverse is a hierarchy technique for reasoning about values single valued attribute இந்த நாலும் வந்து இந்த கீழ வருது and next is your third point choosing the granularity of representation granularity in the sense we have to use the concept of how much in depth evlo dooram pogudhu adoda alave enna abingiradha vandu paakanum so you have to ask some questions like at what level should the knowledge be represented and what are the primitives knowledge vandu eppadi represent pannalam enna enna primitives irukku abin solitta should there be a small number or should there be a large number of low level primitives or high level fact kammiya irukkanuma jaasthiya irukkanuma edhu factum seri primitives um seri high level facts may not be adequate for inference while low level may require lot of storage fact neenga jaasthiya poda inference abingirappo neenga pudus knowledge edukka mudiyadhu illa low level pottinga abina primitives pottinga na the storage vandu jaasthiya store pananum indha maadhiri ana questions ku ella nam therinjatha nam and represent pandrathu easy ah irukum so in one line single line la solanona it is going to deal how much detailed knowledge is needed to be represented evlo knowledge detailed ah namalukku thevengiradha represent pandrathukku therinjadha it will be very easy so we will see one example fact abingiradha enna abina John spotted Sue idhu dhaan oru fact nama kaiyila koduthirukanga representation la indha particular fact you are going to change in this method spotted agent of John comma object of Sue அதாவது John spotted Sue அப்படினா John னு ஒரு person Sueங்கற ஒரு person-அ spot பண்ணாங்கன்னா பார்க்கறாங்க கண்டுபிடிக்கறாங்க ஒரு கூட்டத்துல அந்த மாதிரியான மீனிங் சோ இத வந்து உங்களோட நாலேஜ் பேஸ்ல மெஷினுக்கு நீங்க அந்த நாலேஜ் கொடுக்கறப்போ நீங்க இந்த மாதிரி தான் represent பண்ணியாகணும் இந்த சென்டென்ஸ் போட்டீங்கனா machine will not understand so you have to change it in the logical representation like in the madri spotted yaar agent yaar John ennada paathanga na object and object yaar appadina so abingiradhu so such a representation in the mari or representation kuduthom appadina sila questions ku we can able to answer like who spotted Sue ingirundhu paathuta John nu answer panna mudiyum ana did John see Sue abingira indha question ku யாரு பார்த்தாங்க அப்படிங்கற இந்த க்வெஸ்சனுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும் ஜான் பட் டிட் ஜான் see Sue அதாவது ஜான் சூவை பார்த்தாரா அப்படிங்கற இந்த மாதிரியான இன்டைரக்ட் க்வெஸ்சனுக்கு we cannot able to derive an answer because only one fact is being given அதனால we have to add some more facts like spotted அப்படினா saw அப்படிங்கற இந்த பர்టిక్యులர் ஃபேக்டர் we have to add இந்த மாதிரி ஆட் பண்ணாதான் இந்த க்வெஸ்சனுக்கு we can able to answer so சின்ன லெவல் ஆஃப் ஃபேக்டா இருந்துச்சுனாலும் we have to include இந்த மாதிரியான representation இருந்தாதான் இந்த மாதிரியான questionsக்கு we can able to derive the answer hope you understand நான் என்ன பேசுறேன்னு புது இந்த மாதிரி questionல இருந்து we can able to infer new answer இந்த ஒரு சின்ன representation மட்டும் பத்தாது we have to change our representation so that additional questions can be answered இதுதான் வந்து கிரானுலாரிட்டி சைஸ் போயிட்டே இருக்கு பாருங்க இன்டெப்த் லெவல் ஆஃப் நாலேஜ் இது மட்டும் இருந்தா ஆன்சர் கிடைக்காது இன்னும் கொஞ்சம் நீங்க தான் மாத்தணும் ஸ்பாட்டட் அப்படிங்கறத எக்ஸ் ஒய் யார் வேணாலும் இருக்கலாம் சா அப்படின்னு ஒரு ஃபேக்ட் போட்டாதான் டிட் ஜான் சீ சூ அப்படிங்கிற இந்த சீக்கும் இந்த சாக்கும் இருக்கக்கூடிய பாஸ்ட் டென்ஸ் அண்ட் ப்ரெசென்ட் டென்ஸ் மேட்ச் ஆகி கேன் ஏபிள் டு ஆன்சர் இதுதான் வந்து சூசிங் த கிரானுலாரிட்டி அண்ட் இதுலயும் சில டிஸ்அட்வான்டேஜஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம் டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படிங்கிறப்போ லெவல் ஆஃப் டீடைல் எவ்வளோ லெவல் ஆஃப் டீடைல் நம்ம யூஸ் பண்ணணும் அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லைட்லயே பார்த்தோம் ஹை லெவல் ஆஃப் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா இட் இஸ் நாட் அடிக்வேட் ஃபார் இன்ஃபரன்ஸ் அண்ட் லோ லெவல் ப்ரிமிட்டிவ்ஸ்னா இட் ரிக்வயர் லாட் ஆஃப் ஸ்டோரேஜ் ஹை லெவல் ஃபேக்ட்ஸ் இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ் இருந்தால் யூ கான்ட் ஏபிள் டு
infer new answer புது ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியாது who spotted சொன்னா இது மட்டும் தான் அந்த ஃபேக்ட் கொடுத்திருக்கீங்கங்கறப்ப இது தான் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும் அதே லோ லெவல் ப்ரிமிட்டிவ்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படினா you need a lot of storage இந்த மாதிரி ப்ரிமிட்டிவ்ஸ் ಜಾஸ்தியா போக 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 you have to use more storage இந்த ரெண்டு டிஸ்அட்வான்டேजेस தான் சோ இந்த ரெண்டுக்கும் நடுவுல you have to take a trade off பேலன்ஸ் பண்ணனும் இந்த ரெண்டுமே ஹை லெவல் ஃபேக்டர் யூஸ் பண்ணாம இருக்கணும் லோ லெவல் ப்ரிமிட்டிவ்ஸ் யூஸ் பண்ணாம இருக்கணும் இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் இது எப்படி ஜான் ஸ்பாட்டட் சூங்கற மாதிரி அடுத்த எக்ஸாம்பிள் இஸ் ஜான் பஞ்ச்ட் மேரி இதுக்கு வந்து இன்னொரு ரெப்ரசன்டேஷன் நாம யூஸ் பண்ண போறோம் தட் இஸ் कॉल्ड as CD கான்செப்சுவல் டிபெண்டன்சி அப்படிங்கற ஒரு ஃபார்மட் ரெப்ரசன்ட் பண்ண யூஸ் பண்ண போறோம் அப்படினா என்னன்னா இட் இஸ் a ரெப்ரசன்டேஷன் ஆஃப் a சென்டென்ஸ் தட் இஸ் பில்ட் அவுட் ஆஃப் ப்ரிமிட்டிவ்ஸ் அண்ட் தீஸ் ப்ரிமிட்டிவ்ஸ் ஆர் கம்பைன்ட் டு ஃபார்ம் தி மீனிங்ஸ் ஆஃப் தி வேர்ட்ஸ் ஒரு பர்டிகுலர் சென்டென்ஸ ஒரு சின்ன ஃபார்மேட்ல கொஞ்சம் ஒரு டயக்ராமேட்டிக்கல் வியூல நம்ம கொடுக்கறது தான் சிடியோட கான்செப்ட் அந்த சிடிக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரீவியஸ் ஸ்லைட்ல நான் என்ன சொன்னா ஜான் பஞ்ச்ட் மேரின்னு சொன்னா அந்த ஜான் பஞ்ச்ட் மேரி எந்த மாதிரி மாறுதுன்னு பாருங்க ஜான் பஞ்ச்ட் மேரிய இந்த ரெப்ரசன்டேஷன்ல கொடுக்கறோம் அதுவே மேரி பஞ்ச்ட் ஜான் இந்த ரெப்ரசன்டேஷன்ல இருக்கு இதுல பாருங்க ஜான் பஞ்ச்ட் மேரிங்கிறதுக்கு இந்த மேரி இங்க இருக்கு சோ ஒரு ஜான் ஒரு பர்சன் மேரிங் ஒரு பர்சனை பஞ்ச் பண்றாங்க அதாவது கில்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா அவங்களோட ஃபிஸ்ட்டை வந்து மேல தூக்கணும் அவங்களுக்கு நடுவில் பிசிக்கல் கான்டாக்ட் வேணும் பிசிக்கல் கான்டாக்ட் வேணுங்கிறப்போ இந்த ஜான்ங்கிறது மேரிங்கிற பர்சனை தேடி மூவ் ஆகணும் மூவ் ஆகி அவங்களோட ஃபிஸ்ட்டை வச்சு அவங்க போஸ்ட் பண்ணணும் கில்லணும் அப்பதான் வந்து பஞ்ச் இந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷனும் கொடுக்கணும் இதெல்லாம் நம்ம மெஷின்குள்ள ஏத்துனாதான் அந்த மெஷின் கரெக்டா வந்து ஜான் பஞ்ச்ட் மேரிக்கு எஸ் ஆ நோவா அப்படின்னு சொல்லும் அதேதான் இங்க மேரி பஞ்ச்ட் ஜானுக்கு மேரிக்கும் ஜானுக்கும் நீங்க வந்து வேர்ட்ஸ மாத்தி போடுவீங்க சோ இந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷனுங்க பாருங்க பி டபுள் ஆரோ சிங்கிள் ஆரோ இன்வெர்டட் ஆரோ டபுள் ஆரோ ஹெட்டிங்கோட இந்த இடத்துல ஒரு சிங்கிள் ஆரோ மட்டும்தான் இருக்கு இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுதான் இக்காலிட்டஸ் conceptual dependency அது ஒவ்வொண்ணுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு அந்த மீனிங் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஆரோஸ் யூஸ் பண்ணீங்கன்னா இட் சேஸ் அபவுட் த டைரக்ஷன் ஆரோனாவே எப்பவுமே டைரக்ஷனை பத்தி தான் பேசும் அண்ட் ஹியர் டபுள் ஆரோனா இட் இண்டிகேட்ஸ் டூ லிங்க் பிட்வீன் த ஆக்டர் அண்ட் த ஆக்ஷன் இந்த மாதிரி டபுள் ஆரோனா ஜான் மூவ் இது ஆக்டர் இது ஆக்ஷன் இந்த ஜான் வந்து இப்படி மூவ் பண்றாருங்கிற ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்கு இந்த டபுள் ஆரோ யூஸ் பண்றோம் அண்ட் P இந்த மாதிரி பி ஓ டி எல்லாம் இருக்குல்ல சோ பி இண்டிகேட்ஸ் பாஸ்ட் டென்ஸ் ஓ இண்டிகேட்ஸ் ஆப்ஜெக்ட் கேஸ் ரிலேஷன் ஆர் இண்டிகேட்ஸ் ரெசிபியன்ட் கேஸ் ரிலேஷன் அண்ட் டி இண்டிகேட்ஸ் டைரக்ஷன் எந்த டைரக்ஷன்ல போறாங்க இங்கிருந்து போறாங்க இந்த டைரக்ஷன் இருக்கு பாத்தீங்களா இந்த டைரக்ஷன் இட் இண்டிகேட்ஸ் தி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் டைரக்ஷன் சோ இந்த மாதிரி ஆன ரெப்ரசன்டேஷன்ல நீங்க நாலேஜ் சொல்றீங்க அப்படின்னா தட் இஸ் கால்ட் ஆஸ் கான்செப்சுவல் டிபெண்டன்சி சோ சிம்பிள் ஃபேக்ட மட்டும் சும்மா இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இட் இஸ் நாட் அடிக்குவேட் ஃபார் இன்ஃபரிங் நியூ ஆன்சர்ஸ் சோ வி ஆர் கோயிங் டு ஷிஃப்ட் இன் டு அனதர் கான்செப்ட் கால் கான்செப்சுவல் டிபெண்டன்சி அங்க இந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷன்ஸ்ல போட்டு நம்ம ஆன்சரை ஈஸியா எடுக்கிறோம் சோ அதுதான் வந்து கிரானுலாரிட்டி ஆஃப் ரெப்ரசன்டேஷன் அந்த கிரானுலாரிட்டியில இன்னொரு எக்ஸாம்பிள் இந்த எக்ஸாம்பிள் பாக்குறதுக்கு முன்னாடி டு யூ ஹாவ் எனி டவுட் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் டு யூ ஹாவ் எனி டவுட் Can I ask any question to somebody? Single valued attribute na na. Nivan can answer. Unique values are. Unique values are very good. May I know the name? And voice konja clarity enak puriyala yaar avanga. Nandini good okay. Nandini. Okay ma okay so hope you are listening the class okay in the conceptual dependency la the john punched mary mary punched john varaiku paathom idhe granularity idhe granularity ngrappa ungalku purinjirukku nenikiren endha alavukku neenga knowledge in depth ah ulla potukitte poite irukkanum size ah pirichu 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 potute poganum ngiradhu dhaan granularity and endha represent pandringa ngiradha matter adhula innoru example dhaan vandu indha kinship terminology kinship in the sense of relations ah vechu pesura oru example vandu romba famous ana oru example so idhula enna enna primitives use pannuvom pathinga na father mother
son, daughter, brother, sister, in the madriyana kinship in the sense relation nu sonna. So relation ku enna primitives use pannuvona in the madriyana adala use pannuvom. So ipo nama kaiya kuduthirukra fact enna nu pathinga, Mary is Sue's cousin, indha mari oru fact kudukranga. Mary is Sue's cousin appdina oru fact kudukranga. So in the cousin relationship establish pandrakku you can use the primitive like Mary equal to daughter of, brother of, mother of Sue. So Sue oda mother oda brother oda daughter da Mary. Adhe mari Sue oda mother oda sister oda daughter da Mary appdinu solalam. So indha mother engra edathila father un interchange pannalam, appo dhaan vandu cousin abingiradhu varum. So indha maadhiri ana primitives ipdi jaasthiya poite irukkaradanaala ore primitive you can able to change in the form Mary equal to child of, sibling of, parent of Sue. So mother abingira ஃபாதர் போடுற இடத்துல நீங்க பேரண்ட போடலாம், பேரண்ட்ங்கிறவங்க யார் வேணாலும் இருக்கலாம், ஃபாதரா இருக்கலாம், மதரா இருக்கலாம். அதே மாதிரி சிப்லிங் அப்படிங்கிறப்போ சிஸ்டராகவும் இருக்கலாம், பிரதராகவும் இருக்கலாம், சைல்டு அப்படிங்கிறப்போ டாட்டர். ஸோ இந்த மாதிரி ப்ரிமிட்டிவ் நீங்க சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா மேரி எசூஸ் கசனா அப்படிங்கறத இந்த ஃபேக்டை வச்சு யூ கேன் ஏபிள் டு ரெப்ரசென்ட். ஸோ இது வந்து ஃபேமஸான எக்ஸாம்பிள் தட் இஸ் பீன் ஃபாலோட் அண்ட் ரிலேஷனல் டெர்மினாலஜி. இங்க எப்படி வந்து சின்ன ஜான் பஞ்சடு மேரி, ஜான் ஸ்பாட்டடு ஸோ, இந்த மாதிரியான சிம்பிள் நாலேஜஸ்க்கு எப்படி நீங்க சைஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேஷன் கம்மிப்பா யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் டெர்மினாலஜிஸ்க்கும் இந்த மாதிரி ப்ரிமிட்டிவ்ஸ் நீங்க சேஞ்ச் பண்ணா உங்களோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கம்மியாகும், ஆன்சரும் நீங்க இதுல இருந்து ஃபைண்ட் பண்ண முடியும். அதுதாங்க லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இதுக்கெல்லாம் ஒரே பாயிண்ட் என்னன்னா லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிற லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ தட் தே கேன் பி லிங்க் டுகெதர். அந்த இந்த எல்லா ப்ரமோட்டர்ஸையும் ஒரே இதாக லிங்க் பண்ற ஃபெசிலிட்டி வந்து லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு இருக்கும் அப்பதான் புரியும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த மதரோட சிஸ்டர் அவங்களோட பொண்ணு நம்மளுக்கு கசன் அப்படிங்கறதே உனக்கு புரியாம இருந்துச்சுன்னா அந்த ப்ரிமிட்டிவும் புரியாது. So the level of understanding enna angaradhu if you are familiar and you can able to link the rules together. Okay, then fourth issue is representing sets of objects. So every object represent pandradhu with the form of set of objects angaradhu I think we will see in the next class. Already 5 minutes more. So 5 minutes la complete panna mudiyadhu the fourth issue va. So in the class la issues in knowledge representation la we have a shown about important attribute, relationship and choosing the granularity. Hope you understand all the three issues. The other two issues we will see in the next class. Okay.